அதே நேரத்துல அவங்க பழங்கள் அதிகமா சாப்பிடணும். எல்லா பழமும் சாப்பிடலாங்க. ஆனா, அந்த வீசிங் இருக்குன்னும்போது மட்டும் நம்ம கிரேப்ஸு, அப்புறம் சப்போட்டா, இது பார்த்தீங்கன்னாக்கா மாம்பழம், வாழைப்பழம் இதெல்லாமே வந்து நமக்கு மியூக்கஸ ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ, ஏற்கனவே நமக்கு அந்த மாதிரி ஒரு சில்னஸ் இருக்கும்போது, இந்த மாதிரி பழங்கள மட்டும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். மத்தபடி நம்ம சிட்ரஸ் பழங்களோ, அதே நேரத்தில நம்ம வந்து ஆப்பிள் எடுத்துக்கிறது, பப்பாளி பழம் சாப்பிடுறது, கொய்யா சாப்பிடுறது. ஸோ இதெல்லாமே நமக்கு வந்து அந்த நேரத்தில நல்லா சப்போர்ட் பண்ணும். இத எபிசோட்ஸ் வராம தடுக்கும். தினசரி ஒரு டம்ளர் தண்ணீல ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள போட்டு, ஒரு சிட்டிகை சீரகம் போட்டு அவங்க குடிச்சிட்டு வந்தாங்கன்னா, அவங்க டைஜஷன் நல்லாவே சப்போர்ட் ஆகும்.